அध्याயம் பெருசு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்க்கு இன்னைக்கு கடைசி நாள், 18வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 18வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஒரு சின்ன கீர்த்தனையோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜெய ராதா மாதவா ஜய குஞ்ச பிஹாரி जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்க பிரபுஜி? ஃபர்ஸ்ட் ஸ்லைடு அத்தியாயம் 18 தெரியுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. 18வது அத்தியாயம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். அந்த அத்தியாயத்தின் பெயர் மோட்ச சந்நியாச யோகம் அப்படின்றத பாக்குறோம். துறவரத்தின் முழுமை. சோ நம்ம இதுவரைக்கும் 17 அத்தியாயங்கள் பார்த்தது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ரொம்ப கிளிம்ஸா பகவான் இங்க கொடுக்க போகின்றார். நம்மளுடைய தவங்கள் பத்தி நம்ம இங்க டிஸ்கஸ் பண்ண போறார் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் முக்குணங்களை பற்றின டிஸ்கஷன் இருக்கும். சோ இதுல மொத்தம் 78 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். யாரு வாசிக்கிறீங்க? பிரணதி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சஸ்ய ஞானாஞ்சன சராகர சசுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாச்சம் ததாதி ஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருவ ஸ்ரீயுத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கிரஜாதம் சககண ரகுநாதா இதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ணா பதான் சக கண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ஏ கிருஷ்ணா கர்ண சிந்து தீனபந்து ஜகத்பதே ஜகத்பதே காந்தா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசூதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே வாஞ்ச கல்பதர்ஷிஷ கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவனே வைஷ்ணவேயோ நமோ நம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண இதாயச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா வதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌர துவேஷ நமக. குருவே கௌரவ் சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவ
கௌரவாணி பிரச்சாரிணே நிர்வசேஷ ஸ்ரீனவாதி பாச்சசாத்திய தேச தாரிணே ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார வாசாதி கௌரவத்திருந்த ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு 18வது அத்தியாயத்தில் 78 ஸ்லோகங்கள் நம்ம பார்க்க போகின்றோம். இதுல துறவரத்தின் செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். முதல் ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் கிருஷ்ணர் எக்ஸ்பிளைன் பண்றார். 5 வகையான செயல்கள், நம்மளுடைய செயல்களை செய்வதற்கு 5 வகையான மூலப்பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கிறோம். 3 குணங்கள், முக்குணங்கள்ல அவை ஒவ்வொன்றத்தோட செயல்களையும் பார்ப்போம். வர்ணாசிரம தர்மம் எப்படி பியூரிஃபை பண்றது, சுத்தப்படுத்துது, வர்ணாசிரம தர்மத்தை பத்தின தாட்ஸ் இருக்கு நமக்கு. அது போல பிரம்மனோட பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்கு, மீன்ஸ் அவருடைய இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு, பிளஸ் உண்மையான தூய பக்தி எப்படி பண்றது, கிருஷ்ண உணர்வோட தூய பக்தி எப்படி பண்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கடைசியாக இறுதியாக இந்த பகவத்கீதையோட முடிவுல பகவான் சொல்றார், இந்த ஞானத்தை ரொம்ப ஸ்ரத்தையோட கேட்கிறவனுக்கும் அதை சொல்றவங்களுக்கும் அதை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுபவர்களுடைய கதி என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். சோ ப்ரேய ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிச்சிடலாம். வாசிங்க பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நிறைய ஸ்லோகங்களுக்கு சோ எல்லாத்தையும் வாசிக்கலாம். வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. அத அஷ்டாதசோத்தியாய மோட்ச சந்நியாச யோகா. முடிவு துறவின் பக்குவம். அர்ஜுன வாசா சந்த்யாசஸ்ய மகாபாகோ தத்துவம் இச்சாமி வேதித்தும் தியாக ஸ்ரேய சக்ருஷேஷ பிரதகேஷி நிஷோதன. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. சோ அவர் பகவான் கிட்ட கேட்கிறார், தியாகம் பண்றோம், சந்நியாசம், இந்த ரெண்டுத்தோட இலக்கு என்னவாக இருக்கும் அப்படின்றத கேட்கிறார். 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. இன்னைக்கு கடைசி நாள், சோ வேக வேகமா வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச காம்யானாம் கர்மணாம் ஸ்நாயம் சந்நியாசம் கவயோ விதுகு சர்வ கர்ம பல தியாகம் பிராகுத்யாகம் விசஷ்ணனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. இந்த ஜடப்பற்று இல்லாம நம்மளுடைய செயல்களை செய்யறோம் இல்லையா, அதுதான் பாத்தீங்கன்னா சந்நியாசம். மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். பற்றற்று நம்மளுடைய கடமை செய்யணும், அந்த பற்று இல்லாம பண்றதுக்கு பேர் சந்நியாசம். ஆனா எல்லாத்தையுமே விடுறது பாத்தீங்கன்னா தியாகம் அப்படின்றது இங்க கிருஷ்ணன் சொல்றார். 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. மாதாஜி வாசிங்க மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும். ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. தியாஜ்யம் தோஷவதித்யே. ஸ்லோகம் தெரியல மாதாஜி, இங்க சைடுல இருக்கு பாருங்க, பொம்மை பக்கத்துல. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தியாஜ்யம் தோஷவதித்யே கே கர்ம பிராக்யுத்ம ரிஷினக யத்ஞதா நதபக கர்ம நத்யாஜ்ய மிதி சாபரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். சோ அல்டிமேட்டா பகவான் என்ன சொல்றார், நம்ம எல்லா செயல்களையும் துறக்கணும். ஆனா நமக்கு விதிக்கப்பட்ட அந்த 3 கடமைகள் என்ன? யாகம், தானம், தவம். அது எல்லா வர்ணத்தவர்களுக்கும் பொருந்தும், எல்லா ஆசிரமத்தவர்களுக்கும் பொருந்தும். 4 வர்ணத்தவர்கள்
4 ஆசிரமம் வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதை நம்ம இன்னைக்கோட அத்தியாயத்திலும் நம்ம பார்க்க போறோம். சோ அவங்க வந்து அவங்க இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய உயிர்வாழ்கள் எல்லாம் அதுக்குள்ளேயே அடக்கம் இல்லையா, மனித குலம். சோ அப்ப இந்த 3 இதை மட்டும் நம்ம வந்து விடக்கூடாது. யாகம், தானம், தவம், அந்த இதை வந்து எப்பவுமே வந்து விடக்கூடாது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். அவர்கள் வந்து பிராமணர்களாகவே இருந்தாலும் சன்னியாசிகளாகவே இருந்தாலும் யாகம், தானம், தவம் அதை கைவிடக்கூடாது. 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞதான கர்ம நத்யாஜம் காரியம் ஏவதத் யஜ்ஞோதானம் தபஸைவ பாவனானி மனிஷிணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகவே மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட இன்னும் அதிகமாக தூய்மைப்படுத்துகின்றது. அதனால அதை நம்ம வந்து எப்பொழுதும் கைவிடக்கூடாது. இந்த யக்ஞம் என்றது, யாகம் என்பது 4 யுகத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஒரு யுகத்தோட யுக தர்மம் என்று இருக்கின்றது. சோ இந்த யாகம், தானம், தவம் வந்து என்றும் கைவிடக்கூடாது. 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. यतान एपि तु कर्माणि शंगम इत्का फलानि च कर्तव्यानि इति मे पाता इति निश्चितं मदम उत्तमम्. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். பற்றற்று நம்மளுடைய இந்த 3 விஷயங்களை செய்யணும். என்ன? யாகம், தானம், தவம். சோ இவற்றை ஒரு கடமையாக நாம் செய்ய வேண்டும். பகவான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கார், உன்னுடைய கடமையை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. அதோட பலன்கள்ல வந்து உனக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்றது 2வது அத்தியாயத்திலே சொல்லியிருக்கார். சோ இங்க வந்து நம்மளுடைய கடமையை செய்யணும். பிருத்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். இந்த 3 விஷயங்களையும் பற்றுதலின்றி கடமையாக நாம் செய்ய வேண்டும். 13, 14வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோதமே சாங்கே கிருதா தந்தோ ப்ரோக்தானி சித்தையே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா காரணம் ச ப்ருதக் விதம் விவிதாஸ்த ப்ருதக் சேஷ்டா தைவம் சைவாந்திர பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ செயலுக்கான இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட அகைன் அர்ஜுனர் வந்து கேள்விகள் கேட்க போகின்றார். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, கிருஷ்ணர் வந்து சொல்றாங்க இப்ப. சோ செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் இருக்கின்றன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். செயலுக்கான இடம் அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கஷேத்ரஜ்ஞ விவாக யோகம், அதுலயும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். செயலுக்கான இடம் எது? உடல். அந்த உடலை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து செயல்களை செய்கின்றோம். அதனாலேயே இது வந்து கஷேத்திரம், களம் என்று அறியப்படுகின்றது. பல்வேறு புலன்கள், எவ்வாறு அந்த செயல்களை செய்கின்றோம், அந்த புலன்களை யூஸ் பண்ணி பலதரப்பட்ட முயற்சிகள், அந்த நமக்கு அந்த ஒரு ஆசை இருந்தாதான் அந்த வேலையை செய்ய முடியும். அந்த உந்துதல், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள். நான் தான் இந்த செயலை செய்யணும்னு நம்ம நினைக்க முடியாது. நம்ம என்னதான் நினைச்சாலும் அந்த சக்தியை கொடுக்கறது யாராக இருக்கு, இல்ல அந்த செயலை வந்து செய்து முடிப்பது யாராக இருக்குன்னு பாத்தீங்கன்னா பகவான் பரமாத்மா. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய க்ஷிரோதகசாயி விஷ்ணு பாத்தீங்கன்னா அவரால் தான் நமக்கு வந்து அந்த செயல்கள் கொண்டு செலுத்தப்படுகின்றது. சோ உடல் யார் செய்யறாங்க? செய்பவன், அவருடைய பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட எப்படி செய்கின்றார்கள், இறுதியாக பரமாத்மா இல்லையா? இந்த 5 காரணங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயலையும் செய்வதற்குண்டான காரணங்கள் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப ஒன்னொன்னத்தை பத்தி வந்து பகவான் வந்து டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண போறார். 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ரைவ ததி கர்தாரத் பிரமாத்மனம் கேவலம் தூய பஸ்யத் யக்ருத புத்தித் வாந்த பஸ்யதி துர்மதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. உண்மை விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா உள்ள இருக்க பரமாத்மா தான் நமக்கு வந்து சாங்ஷனிங் அத்தாரிட்டியே. ஆனா நான் தான் பண்றேன் நம்ம நினைக்கிறதுனால கர்வத்தில் வந்து மாட்டிக்கொள்கின்றோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்ப நான் தான் பண்றேன்னு நினைக்கிறாங்களோ அவங்களால உண்மை நிலையம் வந்து தெரியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல, மூடன் அப்படின்றத வந்து இங்க பாக்குறோம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 18. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஞானம் ஞேயம்
பரிஜ்ஞாதா திரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்ம கர்த்தேதி திரிவித கர்ம சங்க ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பிரபுஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. நம்ம இதுக்கு முந்தின இதுல ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? செயலுக்கான இடம், செயலுக்கான இடம் எது? இந்த உடல். இந்த உடல் தான் வந்து செயலை செய்ய போகுது. அத செய்பவன் என்ன? அந்த ஆத்மா தான் வந்து அதை வந்து இது பண்ண போகின்றது, அந்த செயல்களை எடுத்து செல்ல போகின்றது. எப்படி செய்ய போகின்றது? அந்த புலன்களை யூஸ் பண்ணி, இல்லையா? நம்மளுடைய ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், 10 வகையான அந்த புலன்களை யூஸ் பண்ணி செய்ய போறோம். சோ இங்க வந்து அந்த செயல் எப்படி அப்படின்றத பத்தி பகவான் சொல்றார். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. எந்த ஒரு செயலாக இருக்கட்டும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்ப வந்து இந்த கிளாஸ்ல வந்து இதா இருக்கும், கனெக்ட் ஆயிருக்கும். 18 நாள் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் டேல நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்க? 12 பேர், 14 பேர், அட்மின் எல்லாம் விட்டுட்டு பாத்தீங்கன்னா 13 பேர் இருக்காங்க. சோ ஏன் அந்த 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 உந்துதல் எப்படி 55 பேர்ல இருந்து எப்படி இவ்வளவு கம்மியாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஞானம் வந்து கண்டினியூஸா பண்ணணும்ன்றது இல்ல. ஆனா நமக்கு அது ஏன் இருக்கு அப்படின்னாக்கா, என்னதான் இருக்கு, நம்ம வந்து 18 நாள் எடுத்துட்டோம், அதை கம்ப்ளீட்டா முடிக்கணும் அப்படின்ற ஒரு இதோட நம்ம போறோம் இல்லையா? அந்த அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகியவை மூன்றும் செயலை தூண்டுபவை. அதை நம்ம இன்னும் கொஞ்சம் கேட்கணும் அப்படின்ற அந்த இது இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த செயல் தூண்டப்பட்டு நம்ம வந்து கனெக்ட் ஆயிருக்கோம். புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. நம்ம வந்து டிவைஸ் யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் அதை எப்படி எல்லாம் யூஸ் பண்றோம்? செயல், செய்பவன் யாரு? நம்ம தான் ஆத்மா ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. இந்த 1 hour கிளாஸுக்காக நம்ம என்ன பண்றோம்? இதுல நிறைய பேர் ஆல்ரெடி ஏற்கனவே 4 மணில இருந்து கிளாஸ் வந்துட்டு திருப்பி வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க. சோ புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. கனெக்ட் ஆகி நம்ம இருக்கிறது. 20, 21, 22 மாதாஜி வாசிங்க. 19ல இருந்து வாசிங்க. 19. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஞானம் மாதாஜி. கர்ம ச கர்த்தா ச த்ரிவைகுண பேதத प्रोचोत्य पुनः संज्ञाने यदावशृणुतान्यभि सर्वभूतेषु येनैकं भावम् अव्ययम् ईषदे अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकं पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम्. 22 माताजी. ओके यत् कृतस्वत् एकस्मिन् वर्गे सक्तम् अहैदुकम् अदर्वार्थवतल्पं स तत्तामसम् उदाकृतम्. थैंक यू माताजी. हरे कृष्ण माताजी. முடிச்சிட்டீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. அவற்றை இப்போது என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு சொல்றார். யாராவது சொல்ல முடியுமா 3 குணங்கள் என்ன? ஜட இயற்கையின் 3 குணங்கள். இந்த பௌதீக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். தேங்க்யூ மாதாஜி. சோ அந்த 3 குணத்திற்கு ஏற்றார் மாதிரி இந்த 3 செயல்கள் எது? அறிவு, செயல், செய்பவன். அதுலயும் வந்து 3 வகைகள் இருக்கு அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். எப்படி இதை வந்து புரிந்து கொள்வது? ஒரு ஞானியாகப்பட்டவர் அந்த விலங்குகள் கிட்டையும் சரி, மனிதர்கள் கிட்டையும் சரி, அகைன் மனிதர்கள்ல மிகவும் உயர்ந்தவர்கள், மிகவும் தாழ்ந்தவர்கள், கடைநிலையோர் எல்லாரையும் வந்து ஒரே மாதிரிதான் பார்ப்பாங்க. அவங்க வந்து இம்பார்ஷியல். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஆத்மா, பரமாத்மாவை அவர்கள் பார்ப்பதன் மூலமாக அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் வந்து ஒரே இதுல வந்து இணைந்திருக்கின்றார்கள். அதனால அவர்கள் வந்து சத்துவ குணத்தில் இருக்கின்றார்கள். எப்படி உயிர்வாழிகள் வந்து எண்ணற்ற உருவம், விலங்குகள், மனிதர்கள், 84 லட்சமான உயிரினங்கள் பாக்குறோம். அவர்களை அப்படி பிரிஞ்சு இருந்தா கூட அவங்க எல்லாருக்குள்ளேயும் வந்து பரமாத்மா இருக்காங்க அப்படின்ற ஞானத்துல அவங்க பார்க்கறதுனால அவங்க சத்துவ குணத்தில் இருக்கின்றார்கள். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பவர்களிடமிருந்து புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட அந்த வேற்றுமை இருக்கும், இருமை இருக்கும். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், மனிதர்கள், விலங்குகள், அந்த மாதிரி வேற்றுமை இருக்கும்.
அவங்க எப்ப பிரித்து பார்க்கறாங்களோ அவங்க வந்து ரஜகுணத்தில் இருப்பார்கள். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக. அட்லீஸ்ட் ரஜகுணத்தில் இருக்கவங்களாச்சும் வேற்றுமை இருக்கு. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா விலங்குகளை காட்டிலும் மிகவும் மோசமாக நடந்து கொள்வார்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தில் இருப்பதாக இங்கே சொல்லப்படுகின்றது கிருஷ்ணரால. 23, 24, 25 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண. हरे माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. नियतं संकरहितमाराक्त पेशत् कृतम् अपलेप्रेषु न कर्म यत्तत् सात्विकमुच्यते यत्तु कामेषु नाहर्मसाहं कारणे वा पुनः क्रियते बहुलायासं तत्र च समुत्थाकृतम् अनुबन्धं क्षयं किं नाम नवेश्य सवभौश्रुतं தெரியல எனக்கு. மோகாதாராப்யதே கர்ம யத்தத் தாமசமுச்யதே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள் இருக்கின்றது. என்ன அந்த செயல்கள்னு பார்க்கலாம். எந்த ஒரு செயல்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தில் செயல்படுகின்றது. நம்ம கொஞ்சம் பார்த்தோம்னா எல்லாத்தையும் திருப்பி திருப்பி நம்ம கேட்கிற மாதிரி இருக்கேன். பகவான் வந்து ஒரு தடவை சொன்னா புரிய மாட்டேங்குது என் பக்தனுக்குன்றதுனால திருப்பி திருப்பி நமக்கு வந்து ஒரு விதம் மூலமாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது எப்ப நம்மளை ஒழுங்குபடுத்துகின்றதோ பற்றின்றி நம்மளோட கடமையை செய்ய வைக்கின்றதோ இருமைகளில் மாட்டிக்கொள்ளாதவாறு நம்மளை எது வழிபடுத்துகின்றதோ அது வந்து பாத்தீங்கன்னா வழிமுறைப்படுத்துகின்றதோ அது வந்து பாத்தீங்கன்னா சத்வகுணத்தோட செயல்கள் என்று கணக்கிடப்படுகின்றது. இப்ப நம்ம எல்லாருமே இந்த 1 hour நம்மளோட 24 hours 1 hour அட்லீஸ்ட் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக செலவு பண்றோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மள சத்துவகுணத்தில் கொண்டு செல்லும். எப்படி நம்ம இந்த ஞானத்தை தெரிந்து கொள்கின்றோம். இது இந்த 18 நாள் பகவத்கீதையில நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கோம். நம்ம இது வரைக்கும் பகவத்கீதை படிக்கும்போது நமக்கு வேற மாதிரியான அர்த்தங்கள் இல்ல புரியாம கூட இருந்திருக்கலாம். ஆனா இப்ப ஒரு பேஸ் லைன் வந்ததுக்கு அப்புறம் இனி நீங்க பகவத்கீதையை படிக்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். அது ரீட்டைனும் ஆகும். 3 விதமான குணங்கள் வந்து நம்ம பாக்குறோம். அதையும் தாண்டி உயர்ந்த குணம் என்னன்னு பாக்குறோம். பகவானோட எதற்காக கிருஷ்ணரை பகவான் சொல்றோம், யாரு முழுமுதற் கடவுள் அப்படின்றத பாக்குறோம். சோ நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ இந்த மாதிரியான செயல்கள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா சத்துவ குணத்தில் இட்டு செல்லும். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. மேபி நான் நிறைய காசு வச்சிருக்கேன், இந்த காசு செலவு பண்ணணும், வேர்ல்டு டூர் போலாம், அப்படி இப்படின்னு நம்ம வந்து அந்த மாதிரியான அந்த ஜடப்பற்றோட அதோட இன்பத்தோட அனுபவிக்கணும் நம்ம போறோம் இல்லையா. சோ அது வந்து ரஜகுணத்தோட செயல்கள். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கருதப்படுகின்றது. உலகமே ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இவங்க வந்து வேற ஒரு வழியில போயிட்டு இருப்பாங்க. குடி, மது, மாது அந்த மாதிரி விஷயத்துல வந்து அவங்களோட செயல்களை பந்தப்படுத்துறதுனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணல. நம்மளுடைய இஸ்கான்ல வந்து கொடுத்திருக்கிறது 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல். கலியுகத்துக்கு உண்டான தர்மம் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு வந்து நாம யஜ்ஞம், நாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே அந்த மகா மந்திரம். ஆனா அதெல்லாம் செய்யாம அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மது மாது அந்த இதுல வந்து அடிமையாக இருக்கிறதுனால அவர்களோட குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்திற்கு உண்டான குணங்கள் அப்படின்னு பகவானால சொல்லப்படுகின்றது. 26, 27, 28 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 26 முக்த சங்கோ அனகம் வாதி திருத்யுத்யா சக சமன்வித சித்த யசித்யோர் நிர்விகார கர்தா சாத்விக உச்சதே ராகி கர்ம பலப்ரேப்சுர் லுப்தோ ஹிம்சாத்மகோ சூசிசி ஹர்ஷ சோ கான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்தித அயுக்த பிராகிருத சதப்த ஷடோ நைஷ்கிரிகோ அசல விஷாதி தீர்க்க சூத்ரிச கர்தா
தாமச உச்சதே. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண பிரபுஜி. எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. விருப்பு வெறுப்பு இல்லாம கடமைகளை மட்டுமே அவர்கள் செய்வார்கள். அதுவும் எப்படி? பற்றின்று அவர்களுடைய கடமைகளை செய்கின்றார்கள். நான் அப்படின்ற அகந்தை இல்லாம பகவானே ரிஷிகேஷர் அப்படின்ற நான் வந்து அவருடைய கையில இருக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்ற ஒரு இதோட அவங்க செயலை செய்யறாங்க இல்லையா, அவங்க வந்து சத்துவகுணத்தில் இருக்கின்றார்கள். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டோ, நான் இதை பண்றேன், ஓகே இந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு, அடுத்து நான் என்ன பண்ணணும், சோ அந்த பலன்கள்ல பற்று கொண்டு அதை நான் அனுபவிக்கணும்ன்ற பேராசையோட திரும்ப திரும்ப அந்த செயல்களை செய்கின்றார்கள். பொறாமை இருக்கும் அவர்களிடத்தில், தூய்மை இருக்காது, அகத்தூய்மை புற தூய்மை இருக்காது. அதுக்கப்புறம் இன்ப துன்பங்கள்ல வந்து அதனால அவங்க பாதிக்கப்படுகின்றார்கள். அந்த மாதிரியான செயலாளிகள் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நமக்கு வந்து இந்த மாஸ்லோ ஹைரார்கில வந்து அந்த மாதிரி ஒரு 5 லெவல் இருக்கு. சோ அந்த ஒரு செல்ஃப் எஸ்டீம், கடைசியா செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், அந்த ஏஜுக்கு உண்டான அந்த லெவல் இருக்கு. சோ அது வந்து இன்னும் தெளிவா நமக்கு வந்து அந்த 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 தியரி வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். ஒரு மனிதனோட வாழ்நாள் ஃபுல்லா அவங்க எப்படி எதை சார்ந்து இருக்காங்க, அவங்களோட நீட் என்ன அப்படின்னுட்டு. ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் வந்து அந்த அந்த ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் ஓகே நம்ம பகவானை பத்தின ஞானத்தை எடுத்துக்கணும், ஸ்பிரிச்சுவல் லைஃப் நம்மளோட லைஃப், அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க. மீண்டும் மீண்டும் அவங்க வந்து மெட்டீரியல் இதுலயே, வயசானாலும் என்ன பண்ணுவாங்க, மெட்டீரியல் இதுலயே இருப்பாங்க அவங்க. சோ அது வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்போதும் ஈடுபட்டு, இவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தினாதான் அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம், ஒரு சாடிஸ்டிக்கான ஒரு இது. சோ பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ, பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம், காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவங்க பித்தம், வாதம், மயக்கம், ஏன்னா அவங்க சாப்பிடுறத பொருளாக இருக்கட்டும், அவர்களுடைய கூடுகின்ற நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், எதுவுமே சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது கிடையாது. அப்ப அவங்க வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வருத்தம் தோய்ந்தவர்கள், சோம்பேறி, காலம் தாழ்த்துபவர்கள், அவங்க வந்து உய்வு பெறுவதற்கான வழியே இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 30, 29, 30, 31, 32 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புத்தேர்பேதம் த்ரிதிசைவ குணதஸ்த்ரிவிதம் ஸ்ருணு பிரச்சோமானம் அசேசேன ப்ருதக்திவேன தனஞ்சய பிரவித்தம் ச நிவிருத்திம் ச கார்யே பயே பந்தம் மோக்ஷம் ச யாவேதி புத்தி ச பார்த்த சாத்விகி யயா தர்மம் ந தர்மம் ச காரியம் ச காரியம் ஏவ ச அயாதவத் பிரஜானாதி புத்தி ச பார்த்த ராஜசி அதர்மம் தர்மம் இதியா மன்யதே தமசாவிருதா சர்வதான் விபரிதாம் ச புத்தி ச பார்த்த தாமசி திருதயாய தாரயா மனோ பிராணாந்திக்ரியः யோகனவி 32 வரைக்கும் போதும் மாதாஜி, அடுத்த ஸ்லைட் அப்புறம் வாசிக்கலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போதும் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு இருக்கின்றது. நம்ம பார்த்தோம் இல்லையா, மனம், புத்தி, பொய், அகங்காரம். அது 3 தான் வந்து சூக்ஷ்ம உடலை வந்து கவர்ந்திருக்கின்றது. ஆத்மா உள்ளிருக்கின்றார், அந்த ஆத்மாவை இந்த 3ம் கவர்ந்திருக்கிறது. இப்ப அந்த புத்தி வந்து எப்படி இந்த 3 குணங்களின் அடிப்படையில் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படக்கூடியது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருக்கும். எப்படி அவங்களுக்கு இது தெரியும்? ஏன்னா அவங்க எப்பவும் சாஸ்திரத்தோட கட்டுண்டு இருக்கின்றார்கள். அதனால சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது எல்லாமே செய்யக்கூடியது, அதுல சொல்லப்படாதது செய்யத்தகாதது.
அதனால அந்த சாஸ்திரத்துல படிக்கிறதுனால அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி, அது அது இருக்கு, அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளாத ஒரு புத்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருக்கின்றது. ஆனா இது எல்லாத்திற்கும் அப்படியே ரிவர்ஸ்டா இருக்கிறது. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும், எது தர்மமோ அது அதர்மமாகவும், அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாகும். ஒண்ணு கரெக்டா செய்யறது, இன்னொன்னு செய்ய செய்ய செய்யணும்னு தெரியும் ஆனா செய்யறது இல்ல, இன்னொன்னு தவறா செய்யறது, அதுதான் கரெக்ட்னு நினைச்சு செய்யறது. அதனாலதான் அவங்க அறியாமை குணத்தில் இருக்கின்றார்கள், தமோ குணத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். 33, 34, 35 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्णा माताजी। हरे कृष्ण प्रभुजी। धृत्या दया धारयते मन प्राणेन्द्रिय क्रिया योगे योगेनावि सारिण्य त्रिधि सा पार्थ सात्विकी यया ययादु धर्म कामार्थान् कृत्या तारदे अर्जुना प्रसंगेन पराकांक्षी त्रिधि सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदम एवस न विज्ञिति दुर्मेध त्रिधि सा पार्थ तामसी। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் இருக்கின்றது. என்ன அது தீர்மானம்? இலக்கு, பிரித்தாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். ரொம்ப தீர்மானமாக, நிலையாக, ஸ்திரமாக, உறுதியாக இருக்கிறது இல்லையா? சோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவது என்ன? மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்தி கரெக்டான வாழ்க்கையை லீட் பண்றது சத்துவகுணம். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜகுணத்தை, அறம், பொருள், இன்பம் திருப்பி திருப்பி அதிலேயே அவங்க உழன்று கொண்டிருப்பார்கள் இல்லையா? அது பாத்தீங்கன்னா அவங்கள ரஜகுணத்தில் கட்டுப்படுத்தும். பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில். இதை தாண்டி என்னால போகவே முடியாது. கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை இல்லையா? இது பாத்தீங்கன்னா மயக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். நம்ம எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம திருதராஷ்டிரர் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாமே இறந்துட்டாங்க. அப்ப கூட என்ன பண்ணுவாராம், அந்த மகாபாரத போர் முடிந்து வரும்போது அர்ஜுனனையும் பீமனையும் கட்டி பிடிச்சு அப்படியே அழுத்தி அவங்களை கொண்டுன்ற ஒரு இது இருந்துச்சு அவருக்கு. பகவத்கீதையை கேட்கிறார். பகவத்கீதையில பகவான் எவ்வளவு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு, அதெல்லாம் கேட்கிறார். குழந்தைங்க எல்லாம் இறந்துட்டாங்க, இருந்தாலும் அந்த மாதிரி செய்ய துணிந்து கடைசியில யுதிஷ்டர் கூடவே அவங்க கூடவே தங்கி இருந்து அவங்க போடுற சாப்பாடு சாப்பிட்டுட்டு அங்கேதான் இருக்காரு. அப்பதான் பாத்தீங்கன்னா விதுரர் வராரு. விதுரர் இந்த மகாபாரத போர்ல எனக்கு போர் புரியலாம், எனக்கு இஷ்டமே கிடையாது, இது அதர்மத்தின் வழியில போகுது அப்படின்னு சொல்லிட்டு விதுரர் போயிட்டாரு. இதுக்காக என்ன அந்த தெய்வீக தலங்களோட இதுக்காக போயிட்டார், யாத்திரை போயிட்டார். போயிட்டு திருப்பி வந்தவர் திருதராஷ்டிரர் பார்த்துட்டு பாத்தீங்கன்னா அவர் திட்டுறாரு, அசிங்கமா திட்டுறாரு திருதராஷ்டிரனை. உனக்கு கொஞ்சம் கூட என்ன இவங்க பிள்ளைகள் கிட்டயே சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திருதராஷ்டிரர் அப்படின்னாக்கா திராஷ்டிரம் அப்படின்னாக்கா ரொம்ப உறுதியாக அந்த இடத்தை விட்டு அசையவே மாட்டேன் அப்படின்னு இருக்கிறது. சோ இப்ப உன்னோட பிள்ளைகள்லாம் போயிட்டாங்க, இப்ப கூடவா உனக்கு அந்த பகவான் மேல ஞானம் இருந்து இந்த இடத்தை விட்டு போகணும்னு உனக்கு தோணல, இன்னும் இதை ஆளணும்ன்ற எண்ணம் இருக்கின்றதா அப்படின்றது அவர் சொல்லுவார். சோ இங்க நம்ம எதுக்கு அது பாக்குறோம்னா அந்த தமோகுணத்தில் இருப்பவர்கள் எப்பவும் அவங்களுக்குன்னு ஒரு கனவு, இது சண்டை போடுறது தர்மக்ஷேத்திரம், இருந்தாலும் அவர் என்ன கனவு காண்றார், என்னுடைய பிள்ளை ராஜ்யத்தை அடைந்து விடுவான் அப்படின்ற கனவு. சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் ஆப்போசிட்ல இருக்கான்னு தெரியும், இருந்தாலும் திருதராஷ்டிரனுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒன்று. அதே சமயத்துல பயம் என்ன எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே அவர் சொல்றாரு இல்லையா, என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் என்ன பண்றாங்க, ஏன் அந்த கேள்வி கேட்கிறோம், அங்க அது தர்மக்ஷேத்திரம் ஆச்சே, அங்க ஒருவேளை அவங்க மனம் மாறிட்டாங்களா, ஏன்னா அவங்க ஏற்கனவே நல்லவங்க பாண்டவர்கள், அவங்க மனம் மாறிட்டாங்களோ, இல்ல ஒருவேளை என்னோட பிள்ளைக்கு ஏதாவது மனம் மாறி விட்டதோ, அந்த பயம்
கவலை, இப்ப யாரு ஜெயிப்பாங்கன்ற கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம், இவை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது இல்லாம அதுக்கு அகேன்ஸ்டா பண்றது. நம்மளுடைய எக்ஸாம்பிள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி வஸ்திராபரணம்ன்றது பார்க்கலாம். சோ அத்தனை பெரியோர்கள் இருந்து அவையில கூட வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் பெரியவர், பீஷ்மர் பெரியவர், ஆனா அவங்க எல்லாம் எதுவுமே சொல்லல இல்லையா? சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமகுணத்தில் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிளா நம்ம வந்து பார்த்து கொள்ளலாம். 36, 37, 38 மாதாஜி வாசிங்க. 36, 37, 38, 39. இன்னைக்கு நிறைய ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா. யாரும் வாசிக்கலன்னா நான் வாசிச்சிருவேன். சுகம் ஹரே கிருஷ்ணா த்விதானி மாதாஜி. த்விதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அபியாசாத்ர மதே யத்ர துகாந்தம் ச நிகச்சதி யத்த கத்ரே விஷமிவ பரிணாமே அமிர்தோபமம் தத் சுகம் சாத்விகம் प्रोक्तमात्मा बुद्धि प्रसादजं विषयेन्द्रिय संयोगात् यत्त कत्रे अमृतोपमं परिणामे विषमिव तत् सुगं राजसं संवृतं यदक्रे सानुबन्धे स सुगं मोहनमात्मना नेत्रालस्य यप्रमादोत्तम தத்தாமசமுதாகிருதம். ஹரே கிருஷ்ணா. சோ ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சிகள் இருக்கின்றது. பிரபுஜி நீங்க அடுத்ததுல வாசிங்க பிரபுஜி. சாரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ 3 வகையான மகிழ்ச்சிகள் இருக்கின்றது. என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆரம்பத்தில் விஷத்தை போல இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை கொடுக்கக்கூடியது, தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்பதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நம்ம வந்து அதை எப்படி சத்துவகுணத்தில் இருக்கவங்க சாஸ்திரத்துல சொல்லப்பட்டபடி செய்வாங்க இல்லையா? நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, நீங்க அதிகாலையில எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து உங்களோட குளியல், அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய ஆராதனை, அந்த ஆன்மீக செயல்கள் எல்லாம் முடிச்சிடணும்னு சொல்றோம். நம்மளால எந்திரிக்க முடியுமா? அந்த 4 to 6 தான் நமக்கு தூக்கமே வருமே. அந்த சமயத்துல ஆஹா இதெல்லாம் இப்படி வேற சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து ரொம்ப கஷ்டத்தோட இது பண்ணுவோம். அப்படியே செய்ய செய்ய நமக்கு அது வந்து பழக்கமாயிடும். அலாரமே வைக்காம நம்ம எழுந்துக்கும் இல்லையா? அதனால முதல்ல வந்து அது வந்து விஷமாக இருந்தாலும் போக போக அது வந்து அமிர்தத்தை தரக்கூடியது. அந்த 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங், நம்மளுடைய மங்களார்த்தி, டெம்பிள்ல போய் அந்த பாடல்கள் எல்லாம் பாடி 6-7 மணிக்குள்ள நம்மளோட எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னா அந்த ஹோல் டே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பிளிஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளுடைய கடமையெல்லாம் முடிச்சிட்டோம்பா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். அது வந்து நம்ம சொன்னா புரியாது, அதை அனுபவித்தால்தான் தெரியும் இல்லையா? அந்த அது வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருக்கவங்களுக்கு வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் அது விஷமாகி விடுகின்றது. அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. ஸ்டார்டிங்ல வந்து அது பாத்தீங்கன்னா ரொம்ப அமிர்தம் மாதிரி இருக்க மாதிரி தெரியும். ஆனா அது போக போக நம்மள என்ன பண்ணுது, ஒரு கஷ்டத்துல கொண்டு போய் அது வந்து விஷமாக மாறி விடுகின்றது. அது வந்து ரஜோகுணத்தோட தன்மை அப்படின்றத பாக்குறோம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னொருத்தவங்க வந்து ஃப்ரெண்டு வந்து வீடு வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நமக்கு அது மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும், நானும் வீடு வாங்கணும். பொறாமை குணம் தமகுணத்துல ரஜகுணத்துல இருக்கவங்கள அதுதான் அதிகமா இருக்கும் இல்லையா? அவன் வாங்கிட்டா நானும் வாங்கணும். அப்ப நான் என்ன பண்ணணும், இப்ப என்னோட சேலரி எவ்வளவு, ஓகே நான் அது வாங்கினா எவ்வளவு பட்ஜெட் போடணும், சோ அதுக்கேத்த மாதிரி என்னோட வேலையை அதிகப்படுத்தணும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், நிறைய உழைக்க ஆரம்பிப்பேன். அப்ப நிறைய உழைக்க ஆரம்பிச்சு நிறைய பணம் சம்பாதிக்கணும், மைண்ட் எல்லாம் அதுல போயிடும். வாழ வேண்டிய என்ன வாழணுமோ அந்த டைம்ல விட்டுட்டு நான் அது பின்னாடியே ஓடிட்டு இருப்பேன். அப்போ என்னோட ஃபேமிலியை பார்க்க முடியாது. நம்மளோட இந்த நமக்கு வந்து 2 கடமைகள் இருக்கு. இந்த உடலுக்கு உண்டான கடமை, ஆத்மாவிற்கு உண்டான கடமை. அந்த ஆத்ம கடமையை விட்டுருவோம். ஃபுல்லா இந்த உடலுக்கானது, இந்த ஜடப்பற்றோட நம்ம என்ன பண்ணுவோம், அது பின்னாடியே போயிட்டே இருப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி பார்த்தோம்னா யாருமே இருக்க மாட்டாங்க நம்ம கூட இல்லையா? சோ அது வந்து ஆரம்பத்துல வந்து ரொம்ப அமிர்தம் மாதிரி இருந்தாலும் அது நமக்கு விஷத்தையே கொடுக்கின்றது. தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயினால் வருகின்ற சுகம் தமகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த தமகுணத்தில் இருப்பவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பவும் ஒரு மயக்கம். அந்த ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல குடிமகன், எப்ப பார்த்தாலும் 24 மணி நேரம் குடி, போதை வஸ்து, மாது இதெல்லாம் அவங்க இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எது சரி எது கரெக்ட், நான் என்ன பண்றேன், என்ன நிலையில இருக்கேன், அந்த இதே இருக்காது. இந்த ட்ரக் அடிக்ட்ஸ் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில என்ன ஆகும், அந்த சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் வந்துதான் அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமகுணத்தில் மிகவும் அரிய பிறவி வந்து இந்த மானிட பிறவி. பகுத்தறிவை வந்து பகவான் கொடுத்திருக்காரு.
இருக்கார். இப்பவாவது கொஞ்சம் சுதாரிச்சு நீ வந்து மேல இருந்து வரணும் அப்படின்ட்டு. 84 லட்சம் பிறப்புகள்ல 4 லட்சம் மட்டுமே மனித பிறவின்னு பாக்குறோம் இல்லையா? எவ்வளவு கஷ்டப்பட்டு பகவான் நமக்கு அந்த ஞானத்தை அடையணும்னு சொல்றாரு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நான் இன்னும் எனக்கு ஏற்கனவே முன் ஜென்மத்துல இருந்த மாதிரியே அந்த பழைய விலங்குகளுக்கு உண்டான இதோட இருக்கணும் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா அப்ப என்ன பண்ணுவோம்? அடுத்த பிறவி நமக்கு அதே மாதிரி மயக்கத்துல இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு உண்டான ஒரு பிறவியே நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ 3 வகையான மகிழ்ச்சிகள். இந்த இதை விட்டு அவங்களால வெளியில வரவே முடியாது. அவங்களுக்கு உண்டான அந்த ட்ரக் அதுக்கு உண்டான இதுலயே அவங்க சூழ்ந்துட்டு இருக்கிறதுனால அதை தாண்டி அவங்களால யோசிக்கவே முடியாது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மகிழ்ச்சி அப்படின்றத வந்து பார்க்கலாம். 41, 42, 43, 44 வாசிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 40, 41, 42. 44 வரைக்கும். நதத் அஸ்தி பிருதிவ்யாம் திவி தேவேஷு வா புன சத்வம் பிருத்தி ஜெயர் முக்தம் யத் ஏவி சத்ரி பிற்குணாய் பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாம் ச பரந்தவ கர்மாணி பிரவிபக்தானி சுவபாவ பிரப வைர குணை சமோ தமஸ்தவ சௌசம் சாஸ்திரம் ஆர்ஜவம் ஏவசா ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்தியத்தும் பிரம்ம கர்ம சுவபாவஜம் சௌரியம் தேஜோ கிருதிர் தாஷ்யம் யுக்தேச சாப்பிய பலாயனம் தானம் ஈஸ்வர பாவிஷ சாஸ்திரம் தர்ம சுபாவஜம் கிருஷிகோ ரஷ்ய வாணிஜ்யம் வைஷ்ய கர்ம சுபாவஜம் பரிசர்யாத்மகம் கர்ம சூத்திரஸ்யாபி சுவபாவஜம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் நம்ம ஏற்கனவே இதை பார்த்திருக்கோம். திருப்பி பார்க்கலாம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். பிராமணர்கள் அப்படின்னாக்கா அவங்களுக்கு இந்த குணங்கள் இருக்கணும். அவர்கள் தான் பிராமணர்கள். ஆனா பிராமணர்களை விட உயர்ந்தவர்கள் வந்து வைஷ்ணவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பிராமணர்களோட குணம் என்ன? அமைதி இருக்கணும், சுய கட்டுப்பாடு இருக்கணும், தவம்னா என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா? உடலுக்கு உண்டான தவம், மனதிற்கு உண்டான தவம் அண்ட் வாக்கோட தவம். நம்ம பேசுற வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? தூய்மை, அகத்தூய்மை, புற தூய்மை, சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், நேர்மை, ஹானஸ்டா இருக்கிறது, அறிவு, பகுத்தறிவு. என்ன அறிவு? ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது அறிவு. பகவானுக்கும் எனக்கும் உள்ள இது பரமாத்மாவை பற்றி அறிவது வந்து பகுத்தறிவு. சோ பகவான் அடைவதற்கு நான் என்னெல்லாம் செய்யணும் அது வந்து பகுத்தறிவு. ஆத்திகம், ஆன்மீகமான ஒரு செயல்களை செய்யறது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களுக்கு உண்டான சுபாவம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சோ இது அகெயின் பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. என்னோட தந்தை பிராமணர், நானும் வந்து பிராமணர், அப்படி கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய குணங்களுக்கு ஏற்றார் மாதிரிதான் இந்த பிராமணர்களோட இது வருது அப்படின்றத வந்து பார்க்கலாம். பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சத்துவ குணத்தில் இருந்தார்கள்னா அவர்கள் வந்து பிராமணர்கள் அப்படின்றத பார்க்கலாம். இதுல வந்து நம்ம அஜாமிலன் வந்து பார்த்தோம் இல்லையா? அஜாமிலன் வந்து பிராமணரா தான் இருந்தார். அவர் எல்லா பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணாரு. அவர் வந்து பிராமணர். ஆனா ஒரு காட்டுல வந்து ஒரு தவறான ஒரு இதை பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அவரோட சுய கட்டுப்பாடு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மனம் அலைப்பாய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அகத்தூய்மை கிடையாது. மனைவியை மட்டும் விட்டுட்டு அடுத்தவங்களையும் பார்த்து திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. அகத்தூய்மை கிடையாது. அவங்க பின்னாடியே போக ஆரம்பிச்சிட்டாரு அவர் இல்லையா? அந்த அறிவு பகுத்தறிவு எல்லாமே அங்க வந்து 0 ஆயிடுச்சு. சோ பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சுயமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. ஒவ்வொருத்தவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்றார் போல இந்த வகை இருக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். சோ சத்திரியர்களுக்கே உண்டான குணங்கள் என்ன அப்படின்னாக்கா சண்டை போடுறது, சூரத்தனம். வலிமை ஆல்ரெடி பகவான் நமக்கு சொல்லியிருக்காரு. அதாவது ஒருத்தன் வந்து நமக்கு எதிரில் இருக்கக்கூடிய எதிரிக்கு கிட்ட வந்து சண்டை போடக்கூடிய திறமை இல்லைன்னா அவன் கூட சண்டை போடாம இருக்கிறது கூட ஒரு ஆண்மை, அது கூட ஒரு வலிமை. அதை நமக்கு வந்து நம்ம சாப்டர்லயே நம்ம பார்த்திருக்கோம். சோ மன உறுதி, சஸ்டெய்னா, எஸ் நான் வந்து கண்டிப்பா இந்த இதை செய்வேன், அந்த ஐ மீன் எந்த நம்ம கோல் வச்சிருக்கோமோ அதை அடைவோம் அப்படின்றதுக்காக மன உறுதியோட இருக்கிறது. வளமை, போரில் தைரியம்,
கொடை, ஆளும் தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன் பவர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்களுக்கு உண்டான சுபாவம். விவசாயம் செய்யறது ரொம்ப சாத்விகமா, விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் செய்யறது, இதெல்லாம் வந்து வைஷ்யர்களோட இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது. மற்ற 3 வர்ணத்தவர்களும் வந்து சூத்திரர்களை வந்து பாதுகாப்பா நடத்தணும். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 4 வகையான ஆசிரமங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராமண, க்ஷத்ரிய, சூத்ர, வைஷ்ய அண்ட் சூத்ரியர்கள், இந்த 4 வந்து வர்ணங்கள் அப்படின்னு வந்து பார்க்கலாம். 46வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. यद प्रवृत्तिर्भूतानां येन सर्वम् इदं ततं स्वकर्मनाथम् अप्यर्च्य सिद्धिं विन्दति मानव. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். யாராருக்கு என்னென்ன கடமை இருக்கின்றதோ அதை செய்யணும். என்ன கடமை? பிராமணனோட கடமை என்ன? நம்ம அவங்களோட சுபாவங்கள் பார்த்தோம் இல்லையா? அவங்க என்ன பண்ணணும்? பக்தர்களையும் பகவானையும் இணைக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கணும். ஆன்மீக ஞானத்தை எடுத்து சொல்லணும். அறிவு, பகுத்தறிவு, அந்த விஞ்ஞானத்தை அவர்கள் எடுத்து சொல்லணும். அதுதான் அவங்களுடைய கடமை. சத்திரியர்கள் என்ன பண்ணணும்? மக்களை வந்து பாதுகாக்கணும். அதற்காக சண்டை போடணும். எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பாதுகாப்பு அரண்ல கொண்டு செல்லணும். தர்மத்தை நிலைநாட்டணும். அது வந்து சத்திரியனோடது. அதற்காகவே அவங்க வந்து தர்மத்தை எப்படி நிலைநாட்டுவார்கள்? அதை தெரிந்து கொண்டால் தான். எப்படி தெரிந்து கொள்வார்கள்? சாஸ்திரங்கள் மூலமாக. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் நமக்கு சொல்லியிருக்கார் 4வது அத்தியாயத்திலேயே, சூரியனாக இருந்த விவஸ்வானுக்கு இந்த ஞானத்தை கொடுத்தேன், அவர் இஷ்வாகு என்ற மன்னனுக்கு கொடுத்தார். சோ அரசர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்திரியர்கள் எல்லா அரசர்கள் எல்லாருமே சத்திரியர்கள். அவங்களுக்கு வந்து நம்மளுடைய பிராமணர்களுடைய குணங்களும் இருக்கும், சத்திரிய குணமும் இருக்கும். அந்த அரசர்கள் வந்து அந்த ஞானத்தை தெரிவதன் மூலமாக தர்மத்தோடு அவங்களுடைய அரசாட்சி புரிவார்கள். அதனால மக்கள் வந்து அமைதியாக இருப்பார்கள். அதனால சத்திரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களை பாதுகாக்கணும். வைஷ்யர்களோட கடமை என்ன? இந்த மற்ற வர்ணங்கள் வாழ்வதற்கு உண்டான வாழ்வாதாரத்தை அவர்கள் வந்து செய்யணும். மற்றவர்களுக்கு வந்து என்ன பண்ணணும்? உணவு தானியங்கள் கொண்டு வருது, அதை வந்து வியாபாரம் பண்றது, அதெல்லாம் வைஷ்யர்களோடது. அவர்களுக்கு ஹெல்ப் பண்றது வந்து பாத்தீங்கன்னா சூத்திரர்களோட கடமை. அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை பக்குவமாக செய்வதன் மூலமாக அந்த சமுதாயம் ஓய்வு பெறும் அப்படின்றத பார்க்கலாம். 47வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஸ்வ தர்மோ விகுணக பர தர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்னோதி ஹில் விஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட்ட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்ப வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தான் தெரியும்னா எனக்கு வந்து திடீர்னு வந்து சாஸ்திரங்களை படிக்கணும்னா அது என் மண்டையில ஏறவே ஏறாது. சோ ஆனா அந்த கடமையை ஆல்ரெடி அவங்க பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து சிறப்பா செய்வார்கள் இன்னும். சோ நமக்கு வந்து நான் என்னதான் வந்து சப்போஸ் நம்ம பிராமண குலத்துல பிறந்திருந்தாலும் எனக்கு வந்து அந்த சாஸ்திரங்கள் புரியல, ஆனா நான் வந்து ஐம் குட் இன் சத்திரிய தர்மம் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம ஸ்விட்ச் ஓவர் ஆகுறது தான் பெஸ்ட். சோ நமக்கு என்னென்ன குணங்கள் இருக்கின்றதோ அதற்கு ஏற்றாற் போல வர்ணங்களை ஏற்று அந்த வர்ணத்திற்கு உண்டான கடமைகளை நாம் செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க வந்து பார்க்கலாம். சோ அவங்க உங்களோட இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்யும் போது அதுல நம்ம வந்து பாவ விளைவுகள் இல்ல அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 49வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 49. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசக்த புக்தி சர்வத்ர ஜிதாத்மா விஹத் ஸ்ப்ருஹ நைஷ்கர்மய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். பகவான் இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பக்தி மார்க்கத்துக்கு எப்படி போறதுன்றத சொல்ல போறார் திருப்பி. சோ நம்ம வந்து சுய கட்டுப்பாட்டோட இருக்கணும். நம்மளுடைய இதுல கொடுத்திருக்க அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் ஆஃப் சாண்டிங். காலையில நம்மளுடைய
காலங்காத்தால எந்திரிச்சு நம்மளோட அந்த குளிச்சுட்டு பகவானுடைய ஆன்மீக செயல்கள்லாம் செஞ்சிடணும் அப்படின்றத பாக்கணும். மங்களார்த்தி அட்டன் பண்றது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து கர்ம விளைவுகள் வந்து விடுதலை செய்து நம்மள வந்து பக்குவ நிலை அடை. எதற்காக வந்து அந்த ABCD ஃபாலோ பண்ணோம்? அசோசியேஷன், வைஷ்ணவர்களோட அசோசியேஷன். B stands for பகவத்கீதா படிக்கிறது. C stands for chanting. D stands for diet. பகவானுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை, அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கொள்றது. இது ரொம்ப கஷ்டமா என்ன? இதுக்காக நம்ம தனியா ஒரு காட்டுக்கு போய் இதெல்லாம் செய்யணுமா என்ன? நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டிலேயே நம்மளோட டைமிங், ஒன்லி திங் டைம் மேனேஜ்மெண்ட் நமக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து அழகா அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு போயிடலாம். சோ இந்த இதை நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடமைகளையும் செய்து கொண்டு அந்த ஜட உடலுக்கான டியூட்டி பிளஸ் ஆத்மாவிற்கு உண்டான டியூட்டி ரெண்டுமே வந்து நம்ம செய்யறோம். அப்படி பண்ணும்போது கர்ம விளைவுகள் இருந்து விடுதலை பெறுகின்றோம். என்னென்ன நமக்கு வேணும்? சுய கட்டுப்பாடு வேணும். அதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணலாம். பற்றற்று எதையுமே வந்து நம்ம அதை எப்படி நம்ம அடைவது? பகவத்கீதை பாகவதம் படிக்கும் போது அந்த ஞானம் நமக்கு கிடைக்கின்றது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து பற்று இல்லாம போயிடும். நீங்க வேணா பாருங்க, இப்ப நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம், கண்டினியூஸா நம்ம வந்து அந்த ABCD ஃபாலோ பண்றோம்னு பாத்துக்கோங்க ஒரு 6 மாசத்துல. இப்ப நம்ம எப்படி இருக்கோம்? அந்த 6 மாசம் கழிஞ்சு நம்ம பார்த்தோம்னா நம்மள இது இப்படியா இருந்தோம் அப்படின்ற மாதிரி தோணும். ஏன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கும். கண்டிப்பா நம்ம சின்சியரா வந்து இந்த சாதன பக்தியை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து மாற்றங்கள் இருக்கும். மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவர் சுகம் நமக்கு உண்டான கம்ஃபர்ட் ஜோன். ஓகே, நான் படுத்துக்கிட்டே சாண்டிங் பண்றேன். ஓகே, 6 மணிக்கு மேல டெம்பிள் போலாம். அதெல்லாம் நம்மளோட அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வரணும். நம்மளுடைய ஆன்மீக குரு இதை சொல்லியிருக்கார், இதுதான் வந்து உத்தமமான ஒண்ணு, நம்ம அதை செய்யணும். 18 அத்தியாயத்துக்கு உண்டான கீதா மகாத்மியம் நம்ம படிக்கிறோம். நமக்கு மட்டும் இல்ல, நம்மளுடைய மூதாதர்களையும் வந்து பாவத்துல இருந்து விடுபட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகா மருந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளோட சாண்டிங். எதற்காக நம்ம சாண்டிங் பண்றோம்? அதனால நமக்கு என்ன இது கிடைக்குது அப்படின்னாக்கா, அதை நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய சாண்டிங் பண்ண அந்த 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 சுவையை வந்து நம்மளால அனுபவிக்க முடியும். எப்படி அப்படின்னாக்கா, எப்ப நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து உன்னதமா நம்ம இந்த ஞானத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக சின்சியரா நம்ம சாண்ட் பண்றோமோ, அப்ப வந்து பாத்தீங்கன்னா கர்ம பலன்கள் வந்து விடுபடுறோம். நமக்கு அந்த மகாமந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு வந்து அதுல இனிமை வரும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இதெல்லாம் செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ம விளைவுகள்ல இருந்து விடுபட்டு பக்குவமான நிலையை அடைகின்றோம் அப்படின்றத வந்து சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் சொல்றார், நம்ம சொல்லல. 54வது 54 ब्रह्मभूत प्रसन्नात्मा न शोषति न कांक्षति सम सर्वेषु பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். எப்படி எல்லாருக்குள்ளாரையும் வந்து பகவான் இருக்கின்றார் அப்படின்ற அந்த ஞானம் வருகின்றது. அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. எதற்காக கவலைப்படணும்? எப்ப நமக்கு இந்த ஆத்ம ஞானம் தெரிந்து விட்டதோ நம்ம ஆட்டோமேட்டிக்கா மரணத்தை நோக்கி தயார் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம கிருஷ்ண கான்சியஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது டெத்தோ இல்ல எதுனா பார்த்தா நமக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஆனா எப்போ இந்த செகண்ட் சாப்டர்லயே நமக்கு வந்து ஒரு தெளிவு பிறக்க ஆரம்பிச்சிடும். 18வது இது வரும்போது நமக்கு சுத்தமா தெளிவு வந்துடும். ஓகே, ஒரு டெத், ஓகே, இது என்ன, இந்த உடல் போயிட்டு நம்ம அடுத்த இதுக்கு நம்ம போறோம் அப்படின்ற மாதிரி நம்ம அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சோ அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. ஏன் அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஆத்ம ஞானம் கிடைத்ததுனால, நான் ஒரு ஆத்மா, பகவான் கிட்ட இருந்து வந்த துகள், என்னுடைய நிலை என்ன? தாசானு தாசன், சேவகனுக்கும் சேவகன், அடியேனுக்கும் அடியேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த உபன்யாசம் எல்லாம் பண்ணும்போது அடியேன் அப்படின்னு சொல்லிதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த பணிவு, எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இப்படி அவங்க அந்த ஞானம் வரும்போது எல்லாரையும் சமமாக அவர்கள் பார்ப்பதன் மூலமாக தூய பக்தி தொண்டை பகவானோடத அடைகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். 55வது ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பக்தியா மாம் அபிஜானாதி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. பக்தயா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்ஸாஸ்மி தத்வத ததோ மாம் தத்வதோ ஞாத்வா
विसेदे तत् अनन्तरम् தேங்க்யூ மாதாஜி. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டுக்குள் நுழைய முடியும். ஒரு தடவையும் பகவான் நமக்கு ப்ராமிஸ் பண்றாரு, பக்தி பக்தி பக்தி. நமக்கு தான் அந்த மண்டையில போகவே மாட்டேங்குது. சோ பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக அவரை புரிந்து கொண்டு அவருடைய திருநாட்டிற்கு நுழைய முடியும். வேற என்ன, நம்ம அதுக்குண்டான ஆயத்தத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான் இல்லையா? 56வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 56. 56. சர்வ கர்மான் பவித்ரசா குர்வானோ மத் வியவாஸ்ரய மத் பிரசாதத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்வயம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். நம்மளோட டியூட்டியை பண்ணிக்கிட்டே இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த தூய பக்தனாக நம்ம இருக்கும்போது அவர் நமக்கு ஸ்பெஷலா ப்ரொடெக்ஷன் கொடுக்கிறார். வேற என்ன வேணும் நமக்கு? அவரோட கருணையால நம்ம வந்து நித்தியமாக எப்பவும் இருக்கக்கூடிய, மற்ற எல்லா லோகங்களும் பிரளயத்தில் அழிந்து விடும், ஆனாக்கா கோலோக பிருந்தாவனம் வந்து எப்பவுமே நித்தியமாக இருக்கணும். பக்தன் வந்து அதை கூட வேண்ட மாட்டான். ஏன்னா நீ நரகத்துல விட்டாலும் பரவாயில்ல பகவானே, உன்னுடைய சேவையை மட்டும் எனக்கு வந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும், அந்த கான்சியஸை எனக்கு கொடு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து ப்ராமிஸ் பண்றார், என்னோட பக்தன் வந்து அந்த மாதிரி நித்தியமான இடத்தை அடைகின்றான் அப்படின்ட்டு. 58வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 58. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத் சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரன் நாஸ்ரோஷசி வினங்க்யக்ஷி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். சம்சார சாகர கடல், பெரிய கடல். ஆனா பகவான் கிட்ட நம்ம அது ஏற்கனவே அவர் ப்ராமிஸ் பண்ணிருக்கார், இது வந்து ஒரு பெரிய கடல்பா, ஆனா நீ எப்ப என்கிட்ட சரணடைகின்றாயோ அப்ப நான் வந்து உன்னை இதுல எல்லாத்துல இருந்தும் விடுவித்து விடுவேன். ஆனால் அத்தக உணர்வின்றி நான் தான் சேரன், நான் தான் வந்து கட்டுப்பாட்டாளன், உரிமையாளன், அனுபவிப்பாளன் என்ற அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டாய் நீ அழிந்து விடுவாய். பகவான் வந்து அர்ஜுனருக்கே வந்து என்ன சொல்றாரு, வார்னிங் கொடுக்கிறார். அப்ப நம்ம எல்லாம் ஏமாத்திரம் இல்லையா? 61வது ஸ்லோகம் அவர் மூலமாக நமக்கு வந்து அவர் வார்னிங் கொடுக்கிறார். இவ்வளவு ஞானத்தையும் தெரிந்து கொண்டு இனியும் நான் வந்து இல்ல, நான் வந்து இப்படியேதான் இருக்க போறேன்னாக்கா ஓகே, நோ ப்ராப்ளம். அவர் நமக்கு வந்து உனக்கு தோன்றதை செய்யும் சொல்ல போறாரு பாருங்க அடுத்ததுல. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈஸ்வரக சர்வபூதானாம் கிருஷ்ட தேசோ சோஜ அர்ஜுன் திஷ்டதி பிரராமயன் சர்வபூதானி யந்தராரூட்டானி மாய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்ததுல நீங்க வாசிங்க மாதாஜி. இன்னொரு மாதாஜி கூட ட்ரை பண்ணீங்க. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார். யாராவது சொல்ல முடியுமா யாரு அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுள்னு பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார்? யாரு அவர் சொல்றாருங்க? யாராவது சொல்ல முடியுமா? அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுள் யாரு? பரமாத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ அவருடைய பெயர் என்ன? இன்னொன்னு இது நம்ம சொல்றது சிரோதகசாயி விஷ்ணு இல்லையா? சோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பயணங்களை வந்து நிர்ணயம் பண்றாரு அப்படின்றத பாக்கலாம். 62வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். பரத வழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். சோ பகவானோட கருணை இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இப்ப எல்லாரும் ஒன்று கூடி இருக்கும் இந்த பிளாட்ஃபார்ம்ல இல்லையா? எத்தனையோ நமக்கு வந்து மற்ற வேலைகள் இருந்தாலும் நம்ம ஏன் இதுக்காக நம்ம இது பண்ணிருக்கோம்னா அவரோட ஸ்பெஷலைஸ்டு மெர்சி நம்ம மேல இருக்கிறதுனாலதான். சோ அதனால நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த அசோசியேஷன் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். நம்ம என்னதான் மற்ற பௌதீக இதுல வந்து பிடிபட்டு இருந்தாலும் நமக்கு வந்து அட்லீஸ்ட் இந்த 1 hour அசோசியேஷன் கண்டிப்பா வேணும். நம்ம
நம்ம டெம்பிள்ல தினமும் காலையில உங்களுக்கு 6:30 மணில இருந்து நம்ம கூட பாகவதம் கிளாஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் 3 மணில இருந்தே நமக்கு வந்து 4 மணிக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட கதை போயிட்டு இருக்கு, கிருஷ்ணாவோட கதை போயிட்டு இருக்கு. லெவல் 2, லெவல் 3, லெவல் 5 வரைக்கும் செஷன் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும். நீங்க எல்லாரும் வந்து இந்த அசோசியேஷன்ல கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றத வந்து பாத்துக்கலாம். 63வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னும் 2-3 ஸ்லைடு தான் இருக்கு. சொல்லுங்க மாதாஜி. வாசிங்க வாசிங்க மாதாஜி. मुख्यधर्मया विमृश्य तथा गुरु. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். என்ன ஒரு பெஸ்ட் கவுன்சிலர் இல்லையா பகவான். இதெல்லாம் நான் சொல்லிட்டேன்ப்பா, இப்ப நீ வந்து முடிவு பண்ணு எதை செய்யணும்ன்றத நீ வந்து கவனமா சிந்தித்து செய்ய அப்படின்றத வந்து பகவான் நீங்க சொல்றாரு. அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணவே இல்ல அர்ஜுனனை. நீ வந்து இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், இப்ப நீ முடிவு பண்ணுன்னு சொல்றாரு. 65வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோ அசிமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. அடுத்து பிராக்டிஸ் ப்ராமிஸ் பண்றார். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனர் மூலமாக நமக்கு இந்த ஞானத்தை சொல்றாரு இல்லையா. பகவான் நமக்கு இப்ப பகவத்கீதையை சொல்லிட்டு இருக்கார். சோ நீ நமக்கு தான் இந்த சென்டென்ஸ் வந்து நமக்கு தான் சொல்லியிருக்கார். எனக்கு நீ மிகவும் பிரியமான நண்பன். எத்தனையோ வேலை இருந்தாலும் நம்ம வந்து கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கோம் இல்லையா. அவர் எவ்வளவு ஒரு கருணையால நம்மளை வந்து பாக்குறாரு பாருங்க. சோ இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். அதனால அவரை பற்றி எப்போதும் நினைத்து கொண்டு பக்தனாகி அவருக்கான வணக்கங்களை செய்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 66வது ஸ்லோகம் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வ தர்மான் பரித்யஸ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாப்யேக மோஷயிஷ்யாமி மா சுஷக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி அடுத்தது நீங்க ரெடியா இருங்க மாதாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்படி வந்து நம்ம சாப்பிடணும்னா சாப்பாடு எங்க போனோம், வாய்க்கு தான் போனோம் இல்லையா. அதை எடுத்து நம்ம கண்ணு மூக்குல எல்லாம் இது பண்ண முடியாது. சோ நம்மளுடைய பிரேயர் எங்க இருக்கணும் அப்படின்னாக்கா பகவான் இடத்துல வந்து உண்மையாக இருக்கணும். எல்லாரையும் மதிக்கணும், எல்லா தெய்வங்களையும் மதிக்கணும். ஆனா நம்மளுடைய உண்மையான மானசீகமான பிரேயர் வந்து பகவான் கிடத்துல இருக்கணும். அவர்கிட்ட நம்ம சரணடையணும். சோ எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. எதற்காக அவர் சொல்றாரு? அவர் சொன்னார் இல்லையா, ஒரு குருவை கத்து கொடுத்தாரு, அவர்கிட்டயே போய் நான் சண்டை போடலாமா அப்படின்னு அவருக்குன்னு ஒரு தர்மம் வச்சுட்டார். அதனால பகவான் சொல்றார், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட சரணடை. ஏன்னா தர்மமே அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு, சாஸ்திரமே அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு, வேதங்கள் எல்லாம் பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கு. அப்ப அவர் சொல்றதானே சரியா இருக்கும் இல்லையா. அதனால அவர்கிட்ட சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன். ஏன்னா அவர் சொல்றதை நம்ம பண்ணும்போது நமக்கு எப்படி அந்த பாவ விளைவுகள் வரும். அதனால பயப்படாத, சண்டை போடு அப்படின்றார். 67வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண வாசிங்க மாதாஜி. இதம் தே நாதபஸ்காய நாபக்தாய கதாச்சன ந சாஷு ருஷவே வாக்கியம் நச்ச மாம் யோ அப்யசூயதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்பட கூடாது. கண்டிப்பா நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு பிறவில பண்ணின ஒரு பலனோட காரணத்தாலதான் நம்ம எல்லாம் இங்க இணைந்திருக்கின்றோம் இல்லையா. எவ்வளவு அழகா சொல்றார். இந்த ரகசியமான ஞானம் தவம் பண்ணாதவங்களுக்கு, பக்தி இல்லாதவங்களுக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கு, இல்ல என் மேல பொறாமை இருக்கவங்களுக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. இப்ப நமக்கு இத 18 நாளா நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னாக்கா இது நமக்கு தெரியுமா 18வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் சொல்ல போறாருன்னு? இல்ல, என்னதான் இருக்குன்னு நம்ம பாக்கலாமே. சரி, திருப்பி எத்தனையோ பேர் திருப்பி ஃபர்ஸ்ட் லெவல்லயே இருக்காங்க. ஏன் அதுல வரணும்? அதுல என்ன சுவை? நமக்கு ஏதாவது ஒரு டேஸ்ட் இருந்தாதான் நம்ம அதை சாப்பிடுவோம் இல்லையா. அது பிடிக்கலன்னா நம்ம அதை பண்ணுவோமா? இல்ல. எத்தனையோ கிளாஸ் அவங்க அட்டன் பண்றாங்க, இருந்தாலும் சலிக்காம திருப்பி அவங்க ஏன் வராங்கன்னா சாக்ஷாத் கிருஷ்ணரை பற்றி அவங்க கேட்கிறாங்க. அதனால அதுல வந்து அவங்களுக்கு சலிப்பு என்பதே கிடையாது, இனிமையாக இருக்கின்றது அவர்களுக்கு இல்லையா. அதனால பகவான் மேல பொறாமை இல்லாதனால அவங்களுக்கு வந்து இந்த ஞானம் வந்து விளக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 68, 69வது ஸ்லோகம் மாதாஜி.
माताजी हरे प्रभुजी कृष्ण हरे माताजी। कृष्ण प्रभुजी यदम या इदं परमं गुह्यं मद्भक्तेष् अभिदास्यति भक्तिं मयि परां कृत्वा माम् एवैष्यत् यसंशय न स तस्मान् मनुष्येषु कस्मिन्मे प्रिय कृत्मा पविदा न समे तस्मात् अन्य प्रियदरो भुवि। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். அதனாலதான் பிரீச்சிங் தான் ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு பாக்குறோம். நம்ம அந்த ஆன்மீகத்துல முன்னேறும் போது நம்மளுடைய பிரபுபாத் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவருடைய குரு வந்து பாத்தீங்கன்னா 64 ரவுண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா பிரபுபாத் என்ன சொல்லியிருக்காரு, 16 ரவுண்ட்ஸ் வந்து போதும், மற்ற நீ 64 ரவுண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டனாக்கா யார் வந்து பிரீச்சிங் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஜெயபதக சுவாமி வந்து ஒரு இதுல வந்து நமக்கு ஷேர் பண்ணிருக்காரு. சோ அதனால நமக்கு தெரிந்த இந்த ஞானத்தை அடுத்தவர்களுக்கும் சொல்லணும், கிருஷ்ண பக்தியில அவர்களுக்கும் வந்து கொண்டு வரணும் இல்லையா. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உன்னதமான ஒரு தானம் கூட நம்ம சொல்லலாம். சோ அப்படி செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவான் கிடத்துல திரும்பி போகின்றோன்றது நிறைய ப்ராமிஸ் பண்றாரு கிருஷ்ணர். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாருமே இல்லை. ஏன்னா அவரை பத்தின ஞானத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கும் வந்து ஒரு ஆன்மீக உயர்வுல நம்ம கொண்டு போறோம் இல்லையா. அவ்வாறு அவனை விட பிரியவனாக யாரும் இருக்கவும் முடியாது அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ இந்த தருணத்தில் நம்மளுக்கு இந்த ஞானத்தை கொடுத்தது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதரோட குரு சிஷ்ய பரம்பரை மூலமாக நிறைய சிஷ்யர்கள் அவங்க மூலமாக நமக்கு வந்து இந்த ஞானம் கிடைச்சிருக்கு. சோ இந்த தருணத்துல நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மீக குருவான ஏசி பக்தி சித்தாந்த பிரபுபாதருக்கு வந்து நம்ம வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். 70வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 70. अत्येष्यते शय इमं धर्म्यं संवादम् आवयो ஞான யஜ்ஞேன தேனாஹம் இஷ்டஷ்யாம் இதி மே மதி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். அந்த ஞானம் நமக்கு வரும். அதனால நம்ம வந்து பார்த்தோம்னா எல்லார் வீட்லயும் கண்டிப்பாக பகவத்கீதை புக் இருக்கணும். நம்ம அதை வந்து படிக்க ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் நம்ம படிக்கல அப்படின்னாக்கா படிக்க ஆரம்பிக்கணும். ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஆனா இப்ப நீங்க படிக்கும்போது உங்களுக்கு ஒரு தடவையும் ஒரு விதமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் பகவத்கீதையில. எந்த நிலையில இருந்து நம்ம அதை அப்ரோச் பண்றோமோ அந்த நிலையில நமக்கு வந்து கொடுக்கும். பகவான் சொல்லியிருக்கார், நான் அப்படியே ரெசிப்ரோகேட் பண்றேன், நீ என்கிட்ட எப்படி சரணடைகின்றாயோ அதே போல நான் உன்கிட்ட வந்து நான் உன்னை அரவணைக்கிறேன்றத சொல்லியிருக்கார். சோ பகவத்கீதையும் அப்படித்தான். சோ நம்ம எப்படி புரிந்து கொண்டு படிக்கின்றோமோ அதற்கேற்ற மாதிரியான ஞானம் நமக்கு கிடைக்கின்றது. श्रद्धवान् अनुशूष्यश्च शृणोयात् अपि यो नर सोऽपि मुक्तसूपाङ्क्लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. ஹரே கிருஷ்ணா. சோ மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை எவரொருவன் மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, நம்பிக்கை வேணும், பொறாமை இல்லாம இருக்கணும், அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றனர் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க வந்து நமக்கு ப்ராமிஸ் பண்றார். அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர் லப்தா த்வத் பிரசாதான் மயாச்யுத ஸ்திரிதோஸ்மி கத சந்தேக கரிஷே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகத்திலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். நான் ரெடி ஆயிட்டேன்றது அர்ஜுனன் சொல்றார். ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகத்துல என்ன சொன்னார், அதாவது கடைசி ஸ்லோகத்துக்கு முந்தினதுல என்னால போரிட முடியாது அப்படின்ட்டு காண்டிபத்தை எல்லாம் வச்சுட்டு அவர் என்ன பண்ணார், ரொம்ப குழப்பமா இருந்தார். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன் அப்படின்றத சொல்றார். 74, 75 யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சஞ்சய் உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய வாசிங்க பிரபுஜி. 74, 75 வாசுதேவஸ்ய வாத்சல்ய மகாபாதம் இமம் அஸ்ரௌசம் அத்புதம் ரோம ஹர்ஷனம் 75 வியாச பிரசாத சுருதான் ஏதத் குய்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதயத
ஸ்வயம். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது, கூஸ்பம்ப் ஆகுது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். வியாசதேவருடைய சிஷ்யன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சஞ்சயன். அதனால அவருக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அந்த வரம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நடந்ததை வந்து அவர் வந்து பார்த்து சொல்லக்கூடிய திறன் இருந்தது சஞ்சயனுக்கு. அதனால 10 நாட்களுக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு. ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்வாதமிமம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் கிருஷ்யாமி ச முகிர்முகி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்றத சொல்றார். கடைசி ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எத்திர மாதாஜி. யோகேஸ்வர கிருஷ்ணனோ எத்திர பார்தோ தனுத்தர தர ஷரீர் விஜயோ பூதிர் துருவ நீதிர் மதர்மம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி படிக்க சொல்லுங்க, பரவாயில்ல. பிரபுஜி மாதாஜி வாசிங்க. புஷ்டி. ஓம் இல்ல. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சந்நியாச யோகோ நாம அஷ்டாதசோ அத்தியாய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ கடைசி ஸ்லோகத்துல யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசி ஸ்லோகம் முடிகின்றது. வாஞ்ச கல்ப தருப்பியஷ கிருபா சிந்துப்பிய ஏவச்ச பதிதானா பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவிருந்தி கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். நித்தாய் கௌர் ஹரி போல். ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்மளுடைய கடைசி அத்தியாயம் முடிந்து விட்டது. ரொம்ப பொறுமையாக எக்ஸ்ட்ரா ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு, இருந்தாலும் பொறுமையாக கேட்டீங்க. உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.